कृष्ण राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, कृष्णा हरे राम हरे हरे कृष्ण राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे. हरे कृष्णा डिवोटीज எல்லாருக்கும் பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण ஹரே हरे கிருஷ்ணா कृष्णा माता जी हरे प्रणाम। कृष्ण माता பிரணாம்ஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும் பிரணாம்ஸ். ஹரி போல். நம்ம நல்லபடியா இப்போ பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். இப்போ வந்து நம்ம வந்து லெவல் 1ல இருக்கோம். அதுல 9th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ராஜவித்யா ராஜகுக்யம் அதுதான் நம்ம பார்க்க போறது. இருக்கிறதுல உயர்ந்த நாலேஜ், அதுக்கப்புறம் உயர்ந்த ரகசியம் அப்படின்றது என்ன அப்படின்னா அது பகவத்கீதை தான். சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்க போறது. ஒரு நிமிஷம், நான் இப்போ ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். பகவானோட அனுகிரகத்துல ஒரு நிமிஷம். ஸ்க்ரீன் தெரியுதா எல்லாருக்கும்? தெரியுது மாதா जी। ஹரி போல். ஓகே. राजविद्या राजोक्तान विद्योः ராஜவித்யா ராஜகுக்கியம். நம்மளுக்கு வந்து நாலேஜ் அப்படின்றது நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா இந்த உலகத்துல. ஒரு விஷயம் நம்மளுக்கு கண்டிப்பா தெரியணும், அதுதான் வந்து பகவத்கீதை. சரிங்களா? பகவத்கீதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன தெரிய வரும்னா, இந்த உலகத்துல இருந்து நம்ம எப்படி வெளியில போறது, பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ல இருந்து எப்படி நம்ம முக்தி அடையிறது, அதுதான் ஒரு ஆத்மாக்கு தேவையான விஷயம். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் வேற ஏதாவது ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கானா கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால இது ராஜவித்யா, இருக்கலே உயர்ந்த நாலேஜ். யாரெல்லாம் பகவத்கீதை வாசிக்கலையோ அவங்களுக்குலாம் இந்த உலகத்தை விட்டு எப்படி வெளியில வரணும்னு தெரியாது, பகவானை எப்படி அடையணும் அப்படின்றது தெரியாது இல்லைங்களா? ஸோ அதனால நல்ல வேலை நமக்குலாம் அந்த பிராப்தம் கிடைச்சி பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ணுறோம், சத் சங்கில் இணைஞ்சிருக்கோம். அது மாதிரி ராஜகுக்கியம், ஏதாவது ரகசியம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு பலன் உண்டு இல்லைங்களா? ஏதாவது நம்மளுக்கு ஒரு ஒரு விஷயம் கிடைக்கும் ரகசியம் அப்படின்றது. அது மாதிரி இந்த ராஜகுக்கியம் பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ணும்போது, அதுவும் இந்த 9th சாப்டர் சரிங்களா, நமக்கு வந்துட்டு பிறப்பிறப்பு சூழ்ச்சிலேருந்து வெளில வர அந்த உயர்ந்த ரகசியம் நமக்கு தெரிய வருது. சரிங்களா? அதுதான் ஒரு ஆத்மாவுக்கு தேவை. சிக்குண்டு இருக்கும் 3 மிசரிஸ், பிறரால் வரக்கூடிய கஷ்டம், நமக்கு வரக்கூடிய கஷ்டம், இயற்கை சீற்றங்களால் வரக்கூடிய கஷ்டம், பிறப்பிறப்பு முதுமை நோய், இப்படி கஷ்டங்களுக்கு நடுவில் தான் நம்ம வாழ்க்கை என்ன பண்ணுறோம், எங்கேயாவது ஒரு இடத்துல சந்தோஷம் கிடைச்சிடாதா அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுவும் நிரந்தரமான சந்தோஷமா வேற நம்மளாம் தேடிட்டு இருக்கோம். ஆனா டெம்பரரியான வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷம்ன்றது வாய்ப்பே இல்லை இல்லையா? அதனால நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் செய்யணும். என்னன்னா அது நம்ம பகவானை அடையணும். அதுக்கான மார்க்கம் பகவத்கீதையில இருக்கு. சரியா? அதுதான் நம்ம பார்க்கறது. இதுல வந்து ஐஸ்வர்ய ஞானம் நம்ம பார்ப்போம் பகவத்கீதையில் 9th சாப்டர்ல. அதுக்கப்புறம் மறுபடியும் நிறைய விஷயங்கள் நம்ம இதுலயும் பார்ப்போம். ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். பகவானை எப்படிலாம் வழிபாடு பண்றது இதெல்லாமும் இருக்கு. சரிங்களா? ஓகே. யாருக்கு மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா பகவானோட அனுகிரகத்துல? யாருக்கா ஆஃபர் பண்ண வேணுமா? சரி, ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुश्रीयुतपदकमलं
ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ஷ ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ஷ हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रे वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौष्यत्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்ம நல்லபடியாக மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணியாச்சு. பரம்பரைக்கு, குருவுக்கு, ஆச்சாரியர்களுக்கு. இப்போ நம்ம வந்துட்டு அத்தியாயம் 8ஓட சுருக்கம் பார்க்க போகிறோம். சரியா? அதாவது ஓவர்வியூ. அர்ஜுனன் வந்து 8 கேள்விகள் கேட்டிருந்தாங்க பகவான்கிட்ட. பிரம்மன்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து கர்மானா என்ன, அதிபூதா, அதி தெய்வா, அதி ஆத்மா, அதி யக்ஞா எங்கே வசிக்கிறாங்க, இறக்கும் நேரத்தில் நான் உங்களை நினைப்பது எப்படி, அதாவது பகவானை நினைப்பது எப்படி அப்படின்னு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அது எல்லாத்துக்கும் பகவான் அழகா உபதேசங்கள் கொடுத்துருந்தாங்க. முக்கியமா நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து இறக்கும் நேரத்தில் பகவானை நினைக்கணும். அதுதான் நம்ம எல்லாரோட ஒரு எக்ஸாம். சரிங்களா? இறப்புன்றது நிச்சயம். அப்போ என்ன பண்ணணும், நம்மளுக்கு பகவான் நினைவு வரணும். அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும், ப்ராக்டிஸ் வேணும். அந்த ப்ராக்டிஸ் தான் நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், பகவத்கீதை பாகவதம் கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணணும். எப்பயும் கிருஷ்ணாவோட செயல்களாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பகவானோட நினைவு வரும். சரிங்களா? அப்போ நம்ம பகவான் லோகத்தை அடைவோம். இன்னொன்று, அந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண நம்ம பகவானுக்கு என்ன பண்ணுவோம், இனிமையான பகவான், உயர்ந்த பகவானுக்கு நம்ம பக்தியும் பண்ண ஆரம்பிச்சோம். சரிங்களா? அந்த முறையில் நம்ம வந்து பகவானை நினைவில் கொள்ளணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ப்ராக்டிஸ் அதில் நம்ம தோல்வி பண்ணக்கூடாது. நம்ம குழந்தைங்கள்லாம் நல்லா படிங்க அப்படின்னு சொல்கிறோம், எக்ஸாமுக்கு நல்ல மார்க் வாங்கணும், நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகணும் எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதே நமக்கே சொல்லிக்கணும். நல்லா சாண்டிங் பண்ணணும், நல்ல கிருஷ்ண உணர்வில் இருக்கணும், இருக்கும் நேரத்தில் பகவானை நினைச்சு நம்ம பகவான் லோகத்தில் செட்டில் ஆயிடணும். சரிங்களா? நம்ம நல்லபடியாக பக்தி பண்ணி பகவான் லோகத்தை அடைஞ்சிடணும், முக்தி அடைஞ்சிடணும். அதுதான் நமக்கான டாஸ்க்கு. அதனால் நம்ம அதில் வந்துட்டு இப்போ நம்ம குழந்தைகள் சொல்லுவான, குழந்தைங்க என்ன பண்ணும், சரி நான் படிக்கிறேன், நான் எல்லாம் படிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, விளையாடுவாங்க, டிவி பார்ப்பாங்க. அப்போ நமக்கு கோபமாக வரும் இல்லையா? அதே மாதிரி நம்ம பக்தி பண்ணாமல், நாம சங்கீர்த்தனம் பண்ணாமல், பகவானோட நினைவில் இல்லாமல் இருக்கும்போது நமக்கே நம்ம மேலே கோபம் வரணும். நம்ம ஒழுங்காக எக்ஸாம் எழுத போகிறோமா இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த வகையில் நம்ம வந்துட்டு பகவானை நினைவில் கொள்வது அவசியம். அப்படி நம்ம பகவான் நினைத்து உடலை விட்டோம்னா பகவான் லோகத்தை அடைகிறோம். இல்லைன்னா என்ன நினைச்சு உடலை விடுறோமோ அந்த பிறவி தான் நமக்கு கிடைக்கும். அதுதான் அடித்தளமாக அமையும். எதை நினைக்கிறோமோ அதுதான் அடித்தளமாக அமையும். ஸோ அப்படின்னா என்ன, இதயத்தில் எது ரொம்ப ஆழ்ந்த ஆசையாக இருக்கோ அதுதான் நம்மளோட அடுத்த பிறவிக்கு காரணம். அந்த ஆசை பகவான் மேலே இருக்கணும். அதுதான். அப்போ அது எப்படி நம்ம வந்து பகவான் இறக்கும் நேரத்தில் நினைவில் கொள்வது, அதுதான் நம்ம இந்த ஸ்லோகங்களில் பார்த்தோம். எப்பயுமே நம்ம வந்து பகவானோட ரூபத்தை மனசில் நினச்சிக்கிட்டு நம்மளோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டியும் செய்யணும், பகவானை தியானிக்கணும், மனதையும் புத்தியும் பகவான் மேலே சமர்ப்பணம் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளோட செயல்களோட பலன்களை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். இதை தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா பகவானை நம்ம நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றது. அதுக்கப்புறம் யோக மிஸ்ர பக்தி, தூய பக்தி தான் வந்து பகவானை நம்மளை நினைவில் கொண்டு வரும் அப்படின்றது. அப்புறம் பொருளுலகம் ஆன்மீக உலகத்துக்குள்ள வித்தியாசம். பொருளுலகத்தில் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், கிரியேஷன் அப்போ எல்லாம் வெளில வரோம், அதுக்கப்புறம் ஆக்டிவாக செயல்கள்லாம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் மறுபடியும் அனிகிலேஷன் அப்போ நம்ம வந்துட்டு மறுபடியும் அந்த அவ்வியக்த நிலை அப்படின்றதுல போயிடும். தூங்குறோம், ஏந்திரிக்கிறோம், செயல்கள் பண்ணுறோம், மறுபடியும் தூங்குறோம், மறுபடியும் ஏந்திரிக்கிறோம், செயல்கள் பண்ணுறோம். அது மாதிரி கிரியேஷன் அப்பெல்லாம் அது வந்து பகவான் இந்த உலகத்தை கிரியேட் பண்ணுறப்பையும் சரி, பிரம்மா அவங்களோட ஒரு நாளில் ஸ்டார்டிங்கில் கிரியேட் பண்ணுறப்பையும் சரி, நம்ம அந்த அவ்வியக்தத்துலேருந்து வெளியில் வந்து ஆக்டிவாக வந்துட்டு திருப்பி அவ்வியக்தத்துக்கு போகிறோம். சரிங்களா? அப்படி போகிற இந்த ஒரு நிலையம் என்னென்னா நமக்கு துக்காலயம் அப்படின்றது தான்.
இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இறப்பு இருக்கு, பிறப்பு இருக்கு, முதுமை இருக்கு, நோய் இருக்கு. இது ஏதாவது நம்மளுக்கு பிடிக்குமா அப்படின்னா எதுவுமே நம்மளுக்கு பிடிக்காது இல்லைங்களா? நோய் பிடிக்குமா? பிடிக்காது. ஓல்டேஜ் பிடிக்குமா? பிடிக்காது. அப்படியே ஓல்டேஜ் வரும்போது கூட நம்ம எல்லாமே காமிச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இது டெத்து பிடிக்குமா? பிடிக்காது. பர்த்து அதுவும் பிடிக்காது. சரிங்களா? அதே மாதிரி த்ரீ ஃபோல்டு மிஸ்ஸரிஸ். அதிபூத்தா பிறரால் வரக்கூடிய கஷ்டங்கள், அதி தெய்வா இயற்கை சீற்றங்கள், அதி ஆத்மா நம்ம மனசே நம்மளை படுத்துகிற பாடு, அதுக்கப்புறம் நம்ம சரீரம் நம்மளை படுத்துகிற பாடு. ஸோ அதனால இவ்வளவு கஷ்டங்கள் இதில் உண்டு. தோன்றி மறையக்கூடிய உலகம் நிரந்தரம் இல்லை. அதே ஆன்மீக உலகம் எப்படிப்பட்டது? பகவானோடது. அங்கே எப்பயுமே பிரகாசம் தான். இந்த மாதிரி ஓல்டேஜ் டிசீஸ், பர்த் டெத் எல்லாம் கிடையாது. த்ரீ ஃபோல்டு மிசரிஸ் கிடையாது. அமைதி, ஆனந்தம் இதெல்லாம் தான் அதில் நிலைச்சிருக்கும். எப்பயுமே பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணுவோம். சரிங்களா? அப்போ நம்ம எங்கே இருக்கணும்? நம்மளாம் நிஜமாலுமே ஹாப்பினஸ் விரும்புகிறோன்னா நம்ம கிருஷ்ண பக்தி தான் நம்ம பண்ணணும். சரிங்களா? பொருள் உலகத்தில் அதை நம்ம தேடணும்னா அது நம்மளுக்கு கிடைக்காது. கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. இதை நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது 9வது அத்தியாயம், பகத் ஐஸ்வர்ய ஞானம் ராஜவித்யா ராஜகுக்யம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் சத்தத்தம் கீர்த்தமாம். எப்போதுமே பகவானை நம்ம புகழ்ந்து பாடும்போது நமக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். சரிங்களா? எப்பயுமே பகவானை பற்றி நம்ம சாண்டிங் பண்ணுறது, அவங்களை க்ளோரிஃபை பண்ணுறது, நம்ம மனம் பகவான் மேலே ஈடுபடுறதுனால நமக்கு நன்மை. பிரத்யேக பக்தியின் இனிமை. பக்தின்றது வந்து ரொம்ப இனிமையான ஒரு விஷயம். சரிங்களா? அது மன்மனா பவ மத் பக்தோ அந்த ஸ்லோகம் பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம். இனிமையான பக்தி சிரமப்பட்டு பண்ணுறதில்ல. இப்போ நம்ம 9.1 ஸ்லோகம் தான் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கும் ஸ்லோகம் மாதாஜி நான் வாசிக்கட்டுமா? மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் ஹரே மாதாஜி. கிருஷ்ண. ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் து தே குஹ்யமதம் பிரவக்ஷ்யாம் யனசூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யத் ஞாத்வா மோக்ஷேசயே சுபாத். புருஷோத்தமரான முதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். இப்போ இந்த ஸ்லோகத்தில் நம்ம வந்துட்டு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு குவாலிஃபிகேஷன் நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஒரு குவாலிட்டி நம்மளுக்கு வேணும். என்னென்னா, என்றுமே நீ என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் அப்படின்றத பகவான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? 3rd சாப்டரில் இனர்ஷியா பற்றி பகவான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அது வந்து பிரபுபாதர் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. கிருஷ்ண பக்தின்றது லேசினஸ் கிடையாது, ஆக்டிவாக செயல் பண்ணுற ஒரு விஷயம். நான் பக்தி பண்ணுறேன், எல்லாத்துலேருந்து விலகிக்கிட்டேன் அப்படின்னு கடமையிலேருந்து விலகிட்டு லேசினஸ் கிடையாது, ஆக்டிவாக பண்ணும். அதுக்கப்புறம் 7.1ல் என்னிடமிருந்து கேட்பாயாக தத் ஸ்ருணு அப்படின்றது. அப்போ கேட்கறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றது அதில் நிறைய நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதே மாதிரி இப்போ வந்து பொறாமை கொள்ளாதவன் அப்படின்றது. நம்மக்கிட்ட அனர்த்தங்கள், நம்மளுக்கு எனிமீஸ் வந்துட்டு வெளியில் கிடையாது, நமக்குள்ளார தான். என்னென்ன அப்படின்னா காமம், ஆசைகள், அதுக்கப்புறம் மோகம். சரிங்களா? அப்புறம் லோபம், மதம், ஆச்சரியம், இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். அதாவது நம்மக்கிட்ட ஒரு ஆசை, அதுக்கப்புறம் பேராசை, அப்புறம் ப்ரைடு, மதம், ப்ரைடு, அப்புறம் வந்து ஜெலஸ், என்வி, கோபம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்மளோட அனர்த்தங்கள், நம்மளோட எனிமீஸ். இந்த எனிமீஸ்லாம் நம்மக்கிட்ட இருந்தாங்கன்னா நம்மளை என்ன பண்ணுவாங்க? ஃபால் டவுன் பண்ண வைப்பாங்க. இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ண வைப்பாங்க. சரிங்களா? அதில் 2 விஷயம் நம்ம கிருஷ்ண பக்தியில் கொண்டு வர முடியாது. ஒன்று வந்து பொறாமை. சரிங்களா? ஏன்னா பொறாமைன்றது ஒருத்தவங்க மேலே நம்மளுக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் நம்ம அதில் அவங்கள்ட்ட நம்ம எதுவுமே நம்ம நன்மையே செய்ய மாட்டோம் இல்லைங்களா? நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்காது, அது இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கும்போது அது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே என்ன ஆகிடும்? ஜெலஸ் வந்துடும் இல்லையா? அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்? அவங்க மேலே கோபம் வரும், வெறுப்பு வரும், பொறாமை வரும், அதெல்லாம் நல்லது நடக்காது. அது மாதிரி ப்ரைடு. சரிங்களா? இந்த 2ம் வந்துட்டு சிரமமான விஷயம். ஸோ அதனால தான் இதை வந்து பக்தி மார்க்கத்தில் கொண்டு வர முடியாது. இப்போ கோபம் வந்து நம்ம பக்தி மார்க்கத்தில் கொண்டு வரலாம். எப்படின்னா இப்போ அர்ஜுனன் கோபப்பட்டு தானே போர் பண்ணுறாங்க, அன்பாவை போர் பண்ணுறாங்க, கோபத்தில் தானே போர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹனுமான் என்ன பண்ணாங்க? இலங்கையை எரிச்சாங்க, அன்பாவை கேரிங்காகவும் எரிச்சாங்க, கோபத்தில் தானே எரிச்சாங்க அதர்மம் நடக்கிற இடத்துல. ஸோ அதனால் கோபத்தை நம்ம என்ன பண்ணலாம்? பக்தியில் கொள்ளலாம். ஆசையை நல்லா கொண்டு வரலாம், பகவான் மேலே ஆசைப்படலாம். பேராசையை நல்லபடியாக கொண்டு வரலாம். ஏன்னா பகவான் மேலே பேராசை பண்ணி பக்தி நிறையா பண்ணணுன்ற பேராசை நம்ம பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம
இந்த விஷயங்களை நம்ம என்ன பண்ணலாம், பக்தியில கொண்டு வரலாம், மற்ற அனர்த்தங்கள். ஆனா இந்த ப்ரைடு, மதம், அதுவும் இந்த பொறாமை, இது இருக்கு இல்லைங்களா, யனுஷூயவே அப்படின்றது அது சான்ஸ்கிரிட்ல. இது ரெண்டும் நம்ம பக்தியில எடுத்துட்டு வர முடியாது. அதனால தான் பகவான் வந்து அந்த 2 விஷயமும் டிவோட்டிஸ்ட்டா இருக்கவே கூடாது அப்படின்றத சொல்றது. சரிங்களா? என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்மளும் அதே தான் நம்ம வளர்த்துக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? யார்ட்டயாவது நம்மள்கிட்ட இல்லாதது இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து அது அவங்களோட சுக்ருத்தி, அவங்க அனுபவிக்கிறாங்க, நல்லது. நம்மளோட திறமை மேல நம்ம நம்பிக்கை வச்சு அதை அடைய முயற்சி பண்ணணும். சரிங்களா? இன்னொன்னு, யார் மேலயும் நம்ம பொறாமைப்பட்டோம்னா, அது வந்து பகவானே பொறாமைப்படுற மாரி. ஏன்னா, பகவான் அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கனால தான் அந்த அனுகிரகத்த குடுத்துருக்காங்க, ஒரு விஷயத்த அனுபவிக்கணும்னு. அப்ப அந்த மர்சிய நம்ம வந்து பொறாமைப்படுற மாரி. அதனால நம்ம வந்து அந்த மாரி பொறாமைன்றத என்னைக்கும் நம்ம படக்கூடாது. சரிங்களா? அது இது எதுக்காகன்னா, இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நம்மளோட அந்த 64 குவாலிட்டீஸ் இருக்கு. அதுல இதெல்லாம் குவாலிட்டீஸ். எதனை அறிவதால் ஜடவலின் துன்பங்களிலிருந்து விடுபடுவாயோ? என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால இந்த ஜடவுலகங்களிலிருந்து விடுதலை அடைவோமோ, அப்படிப்பட்ட ரகசியமான ஞானத்தையும், விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்னு பகவான் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப நம்ம வந்து 9.2 ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? சமத்தாச்சு வாசிச்சு கொடுங்க, அவசியம். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 9 ஸ்லோகம் ம் 2. ராஜ வித்யா ராஜ குஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரதியஷாவகமம் தர்மயம் சுசுகம் கர்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இஃது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். நம்ம நிறைய இது நாலேஜ் நம்ம கெயின் பண்ணுவோம். என்னென்னு பார்த்தோம்னா, சோஷியல் நாலேஜ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சமூக விஷயங்கள் என்னென்ன நடக்குது டே டு டே லைஃப்ல, நம்மளை சுத்தி என்னெல்லாம் நடக்குது, இந்த நியூஸ்ல எல்லாம் பார்க்குறோம், நியூஸ் பேப்பர்லாம் படிக்கிறோமா, அதுலேருந்து லேர்ன் பண்றது, அது சோஷியல் நாலேஜ். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை விட இது வந்து இது ஆயுர்வேதிக் நாலேஜ்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட சரீரம் இருக்கா, அந்த சரீரத்துக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அதை சரி பண்ணணும். ஏன்னா இந்த சரீரம் நம்மளுக்கு முக்கியம். எதுக்கு? பக்தி பண்ணுறதுக்கு, பகவான் அடையறதுக்கு. அப்போ அந்த வகையில் இந்த சரீரத்தை நம்ம நல்லா பார்த்துக்கணும். அதுக்கு ஆயுர்வேதிக் நாலேஜ் வேணும். அதை விட இன்னும் என்னது வந்து ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ். சரிங்களா? அது என்னன்னா, இந்த கேலண்டர்லாம் கணிக்கிறாங்க இல்லையா, என்ன திதி, என்ன டேட்டு, என்ன விசேஷம், எந்த நாள். இப்போ கார்த்திக் மந்த் நடக்குது, இதில் என்னென்னலாம் நம்ம பண்ணணும் அப்படின்னுலாம் நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ் நம்மளுக்கு மஸ்ட். என்னைக்கு தீபாவளி வருது, என்னைக்கு அமாவாசை வருது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும்ல. அப்போ தான் நம்ம அந்த கரெக்டாக அந்தந்த இப்போ என்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருது, என்னைக்கு ஏகாதசி வருது, அப்போ தான் நம்ம சரியாக செய்ய முடியும் இல்லைங்களா? அது அது மேலே உள்ளது சயின்ஸ் நாலேஜ், அதுக்கு மேலே உள்ளது பகவத்கீதை நாலேஜ். இந்த மாதிரி அந்த ஹையர்கி வரும். இப்போ நம்ம ஒரு 10 நாள் நியூஸ் கேட்கலன்னா நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பு வராது. சரிங்களா? இப்போல்லாம் நல்லா போய் கேட்க மாட்டேன், அது வேறு விஷயம். 10 நாள் நம்ம நியூஸ் கேட்கலனா கூட உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு விஷயத்தினால, ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன்னு கேட்க மாட்டோம். அதனால நம்மளுக்கு எதாவது பாதிப்பா? இல்லை. ஆயுர்வேதிக் நாலேஜ் கூட நம்ம இப்போ நம்மளுக்கு உடம்பு வந்துச்சுன்னா நம்ம தான் டாக்டருக்கு படிச்சு நம்ம தான் வைத்தியம் பார்த்துக்கணும் இல்லை. யாரோ ஒருத்தவங்க படிச்சிருந்தாங்கன்னா டாக்டரு, அவங்ககிட்ட நம்ம போய் வைத்தியம் எடுத்துக்கிட்டா கூட நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜும் வந்துட்டு கேலண்டரில் நம்மளுக்கு இந்த நாள் கணக்கெல்லாம் கரெக்டாக அதுக்குன்னு இருக்காங்களே ஆஸ்ட்ராலஜர், அவங்களாம் கணிச்சு கொடுக்குறாங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சயின்ஸ் நாலேஜ்ன்றது இதெல்லாம் எப்படி இயங்கிட்டு இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா நம்மளை சுற்றி உலகங்களில், அதெல்லாம் தெரிஞ்சுக்கோ, அதெல்லாம் யார் படைச்சாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும். அந்த சயின்ஸ் நாலேஜ் இல்லைன்னா கூட ஓகே. ஆனால் பகவத்கீதை நாலேஜ் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா, சுப்ரீம் யாருன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு பக்தி பண்ணி அவங்கள அடைய முடியாது. இந்த பிறப்பிறப்பு சுஷலேருந்து வெளியில் போக முடியாது. சரிங்களா? என்ன பண்ணணும், இந்த மெட்டீரியல் உலகத்தில் நம்ம ஓஷன் ஆஃப் மிசரிஸில் நம்ம வாழணும். நம்ம யாருக்காவது கஷ்டப்படுறது பிடிக்குமா? பிடிக்காது. அப்போ நம்ம முக்தி அடையணும்னா பகவத்கீதை மஸ்ட்டு. மற்ற நாலேஜ்லாம் இல்லைன்னா கூட நம்மளால சர்வை பண்ண முடியும். ஆனால் பகவத்கீதை நாலேஜ் இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, நம்மளால கஷ்டங்கள்லேருந்து வெளியில் வர முடியாது. அதனால தான் ராஜ வித்யா, ராஜகுக்கியம், உயர்ந்த ரகசியம், உயர்ந்த பலன், சரிங்களா, அவசியம் படிக்கணுன்றது. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களும் மிகவும் ரகசியமானதும் மிக தூய்மையானது. சரிங்களா?
பகவத்கீதை வந்து பகவானே உபதேசித்து உத்தம ஸ்லோகங்கள். நம்ம எவ்வளோக்கெவ்வளோ பகவத்கீதையை நம்ம வந்துட்டு அதோட நம்ம அசோசியேட் பண்ணுறோமோ, உபதேசங்களோட அசோசியேட் பண்ணுறோமோ, கிரந்தம் மூலியமாக பகவான்கிட்ட நம்மளே அது தூய்மைப்படுத்தும். இந்த கண்டிஷன் சொல்ல நம்மள லிபரேட்டர் சொல்ல ஆக்கும். சரிங்களா? அதுதான். அப்புறம் தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் ஆத்ம நிலையை நம்மளுக்கு நல்லபடியாக நேரடியாக உபதேசம் நம்மளுக்கு கிடைக்குது. தர்மத்தின் பக்குவ நிலை இதுதான். ஒரு ரிலீஜியன்னா அது சனாதன தர்மம் தான். சரிங்களா? எல்லா உயிரினங்களுக்கும் ஒரே தர்மம் தான், சனாதன தர்மம் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் அழிவற்றது. இது என்னைக்காவது இப்போ இருக்கு, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இல்லாமல் இருக்கும் அப்படின்னா இல்லை, அப்படி கிடையாது. மறைஞ்சு இருக்கும், திரும்பியும் வரும். அப்போ அழிவற்றது, எப்பயும் உள்ளது, பேரின்பத்துடன் செயலாற்றுவது. பக்தின்றது நம்ம என்ன பண்ணணும்? ஹாப்பியாக பண்ணணும் கிருஷ்ணாவுக்கு. சரிங்களா? யசோதாமா எப்படி பண்ணுறாங்க, அர்ஜுனன் எப்படி பகவான்கிட்ட இருக்காங்க, அன்பை வெளிப்படுத்துகிறோம். அனலாய்டு அன்கண்டிஷனல் லவ்வை நம்ம பகவான்கிட்ட வெளிப்படுத்துறது தான் அது வந்து பக்தி அப்படின்றது. சரிங்களா? ஹாப்பியாக பண்ணுறது. நம்ம குழந்தைங்கிட்ட அன்பை காட்டுறதுக்கு நம்மளுக்கு கசக்குமா? இல்லை இல்லையா? ஹாப்பியாக நம்ம குழந்தைங்கள பார்த்துப்போம். அதே மாதிரி தான். சரிங்களா? நம்மளும் பகவான்கிட்ட அன்பை வெளிப்படுத்துறது, இனிமையாக பண்ணுறது. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம பார்க்குறோம் பகவத்கீதை ராஜவித்யா ராஜகுக்கியம் 9.3 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கலாமா அவசியம் மாதாஜி? மாதாஜி. வாசிச்சு கொடுங்க ஹேமா மாதாஜி. ஓகே. அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அர்ஜுனன்கிட்ட பகவான் சொல்கிறாங்க, யாரும் இன்னும் அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணலன்னா மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? அவங்களோட பேரும் அவங்களோட மொபைல் நம்பரும் சேட்டில் கொடுத்துருங்க. ஸோ தட் பிரபுஜி வந்து உங்களோட அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணுவாங்க. ஓகே. இந்த பக்தி தொண்டில், பக்தி சேவையில் நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? நம்பிக்கைன்றது ரொம்ப மஸ்ட்டு பக்தியில். நம்ம வந்து ஒரு ஏரோப்ளேனில் ஏறி உட்காரோம், இல்லை ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காரோம், ஒரு ட்ரெயினில் ஏறி உட்காரோம், நம்பிக்கையோடு தானே நம்ம போகிறோம். மனிதன் தான் ஓட்டுறது, மனிதன் தான் செலுத்துகிறாங்க வெஹிக்கிளை. நம்ம நம்பிக்கையை வச்சு தானே நம்ம ஏறுறோம். அதுமாதிரி டாக்டர்கிட்ட போகிறோம், ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க, நம்பிக்கையோடு தானே எடுத்துக்கிறோம், நோய் குணமாகும்னு. இல்லையா? அப்போ இந்த விஷயங்கள்லாம் ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், தூய்மையாக தான் பண்ணியிருப்பாங்க, நம்பி தானே சாப்பிட்றோம். அப்போ பகவத்கீதை, பாகவதம் இதுலெல்லாம் பகவான் மேல நம்மளுக்கு என்ன இருக்கணும்? நம்பிக்கை அசைக்க முடியாத அளவுக்கு இருக்கணும். சரிங்களா? பக்தி தொண்டுல, கிரந்தத்துல பகவான் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? யாருக்கு லாஸ்? நமக்கு தான். அவர்கள் இந்த பௌதிக உலகில் பிறப்பிறப்பு பாதைக்கு திரும்புகின்றனர். யாரெல்லாம் நம்பிக்கை இல்லை, எனக்கு பக்தி இல்லை, நம்பிக்கை இல்லை, பகவான் மேல நம்பிக்கை இல்லை, கிரந்தத்தில் நம்பிக்கை இல்லை, வேதம் இல்லை, பகவான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவாங்க? பிறப்பிறப்பில் அப்படியே இருக்க வேண்டியதுதான். அதனால நம்மளுக்கு வந்து பேசிக் நம்பிக்கை அப்படின்றது பக்தியில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா? இவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்கல்ல, வியாசர் சொல்லியிருக்காங்க, நாரதர் சொல்லியிருக்காங்க, பிரம்மா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால அவசியம் பண்ணும். சரி, இப்போ நம்ம வந்து பக்தி டிவோஷனல் சர்வீஸ், பக்தி யோகம் தானே பார்த்துட்டு இருக்கோம். எப்போ பார்த்தாலும் பக்தி பண்ணணும் எப்படி பண்ணுறது அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அதுதான் இங்கே வந்து நம்ம பார்க்குற 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றது. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்றது. இது யார் சொன்னது அப்படின்னா பிரகலாத் மகாராஜர் சொல்லியிருக்காங்க பாகவதத்தில் 7.5.22 23, 24. சரிங்களா? இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமான ஞானமுடையவனாக உணர வேண்டும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கணும். பகவத்கீதை நம்ம படிச்சோன்னா என்ன செய்யணும்னா, கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணணும். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நம்மளுக்கு ஒரு ரியலைசேஷன் கிடைக்கணும். சுப்ரீம் பகவான் கிருஷ்ணா, நான் அழியாத ஆத்மா, நான் எப்பயும் பகவானுக்கு நித்தியமான பக்தி பண்ணணும். இதுதான். சரிங்களா? அந்த பக்தி சேவை தான் பகவான் எவ்வளோ காருண்யம் பாருங்க. இந்த ஒரு முறை தான் இதை தான் ஃபாலோ பண்ணி நீ என்கிட்ட வரணும்னு இல்லை, அதுலேயும் வெரைட்டி. கேட்டே முக்தி அடையலாம், பாடியே முக்தி அடையலாம். சரிங்களா? பகவானை குளோரிஃபை பண்ணி சாண்டிங் பண்ணி முக்தி அடையலாம், பகவானை நினைச்சே முக்தி அடையலாம். சரிங்களா? பாத சேவனம் பண்ணி முக்தி அடையலாம், அர்ச்சித்தும் முக்தி அடையலாம், வந்தனம் ப்ரேயர்ஸ் ஆஃபர் பண்ணி முக்தி அடையலாம், தாசியம் சேவை செஞ்சும் முக்தி அடையலாம், சாக்கியம் நட்பின் உறவுல
நம்ம பகவானோட இருந்து முக்தி அடையலாம். ஆத்ம நிவேதனம் நம்மள ஆத்மார்த்தமா சமர்ப்பணம் பண்றது. சொல் செயல் எண்ணம், இந்த மூணும். சொல் பேச்சு, செயல் ஆக்டிவிட்டீஸ், எண்ணம் தாட்ஸ், இதெல்லாம் நம்மளோட எல்லாம் மூணும் பகவான். நம்ம ஒரு யோக்கியமான மனிதனால என்ன சொல்லுவோம், சொல்றது ஒண்ணு, அதாவது அதே செய்யணும், அதே அது மூணும் கரெக்டா இருக்கணும். ஒரே மாதிரி இருந்தாதான் அவங்க நல்ல மனிதன் சொல்லுவோம். சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஏமாத்துறாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால ஆத்ம நிவேதனத்துல நம்ம என்ன பண்றோம்னா முழுக்க நம்ம தாட்ஸ், பேச்சு, அப்புறம் செயல் பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்றது, நம்மளே சமர்ப்பிக்கிறது. இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு டிவோட்டிஸ் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இவங்கெல்லாம் ரொம்ப உயர்ந்த டிவோட்டிஸ். எல்லா வகையிலும் இவங்கெல்லாம் பக்தி பண்ணியிருக்காங்க. ஆனா பிரத்யேகமா ஒரு ஒரு எக்ஸாம்பிளா நம்ம பார்க்குறோம். ஸ்ரவணமுக்கு வந்துட்டு பரீட்சித் மகாராஜரை உதாரணமா பார்க்குறோம். இவங்களை பத்தி எல்லாம் பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். பகவானை பத்தியும் பகவான் டிவோட்டிஸை பத்தியும் நான் ஸ்டாப்பா பேசிட்டே இருக்கலாம். ஆனா இது லெவல் 1 ஹவர் கிளாஸ்ன்றதுனால இவங்களை பத்தி பாகவத்துல தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ரொம்ப உயர்ந்த டிவோட்டி. சரிங்களா? ரொம்ப கேட்கும் போதே நமக்கும் ஆசையா இருக்கும். அதுக்கப்புறம் கீர்த்தனம் சுகதேவ் கோஸ்வாமி பாகவதம் நரேட் பண்ணாங்க. சரிங்களா? அவங்கள அப்புறம் ஸ்மரணம், இந்த ஸ்லோகம் சொன்ன பிரகலாத் மகாராஜன் உதாரணம். அதுக்கப்புறம் பாத சேவனம் மகாலட்சுமி அம்மா. சரிங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு பாதங்களை அழுத்தி விட்டு சேவை பண்ணுவாங்க இல்லையா? சோ இது வந்து எப்பயுமே நினைச்சிட்டு இருக்கிறது, இது எப்பயுமே சாண்டிங் பண்றது, பாடுறதுன்னா பஜன் கீர்த்தன், பகவான் க்ளோரிஸ், கிருஷ்ண கதா சொல்றது. அப்புறம் இது வந்து எப்பயுமே கேட்கறது. இப்ப இதுல வந்து பாத சேவனம், இது நம்ம எப்படி பண்றது, இது நம்ம பண்ணல. இப்ப சாண்டிங் பண்ணும்போது இது மூணும் வந்துரும். நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம், அதையே நம்ம கேட்கணும். சரிங்களா? அப்ப பகவான மனசுல நினைச்சுக்கணும். அப்ப சாண்டிங் பண்ணும்போது இந்த 3 முறையும் வந்துரும், நமக்கு கரெக்டா பண்ணோம்னா. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத சேவனம்ன்றது நம்ம பகவான் திருவடியில 10, 19 அடையாளங்கள் இருக்கும், மார்க்ஸ். அதெல்லாம் நம்ம தியானிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பகவான் திருப்பாதத்துக்கு துளசி, அப்புறம் வந்து பூக்கள் இதெல்லாம் சமர்ப்பணம் பண்றது, இதெல்லாமும் நம்ம நல்லபடியா பண்ணலாம். பாத சேவனம். அர்ச்சனம், அர்ச்சிக்கிறதுன்றது டேட்டி வர்ஷிப்ல வரும். சரிங்களா? நம்ம என்னெல்லாம் நம்ம கிட்ட இருக்கோ ஆப்புலன்சஸ், அது எல்லாமே பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றது. சரிங்களா? அந்த நம்ம இப்ப டேட்டி வர்ஷிப்பே என்னன்னா நல்ல கிராண்டா பண்றது. அவங்கவுங்களோட விஷயத்துக்கு ஏத்த மாதிரி, அதாவது ரொம்ப ஹை எல்லா ஆப்புலன்ஸ்லாம் வச்சுதான் டேட்டி வர்ஷிப் இல்லை. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அந்த ஆப்புலன்ஸ், இப்ப நம்ம வந்துட்டு நல்ல ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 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 வேலைக்கு ஒரு 5-6 டிஷ்ஷு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நல்லா செஞ்சு நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிட்றது. சரிங்களா? அப்புறம் அர்ச்சிக்கிறது, அதுதான் வரும். அது வந்து நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்றது. அதுக்கப்புறம் வந்தனம், ப்ரேயர் சொல்றது. இது வந்து நமக்கு இப்ப ப்ரேயர்ஸ் எழுத தெரியுமான்னு தெரியாது. பாகத்துல நிறைய கிரேட் டிவோட்டிஸ்லாம் ப்ரேயர்ஸ் எழுதியிருக்காங்க. அதை நம்ம படிக்கலாம். கஜேந்திர மோக்ஷம், பிரம்மாவோட ப்ரேயர்ஸ், இந்திராவோட ப்ரேயர்ஸ், குந்தி மகாராணி, பீஷ்மர் ப்ரேயர்ஸ்லாம் இருக்கு, துருவ மகாராஜர் ப்ரேயர்ஸ்லாம் அதெல்லாம் நம்ம செய்யலாம். அதுக்கப்புறம் தாசியம், நம்ம வந்து பகவானுக்கும் குருவுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் சேவை பண்ணலாம். சரிங்களா? அந்த முறையில் நம்ம தாசிய சேவை நம்ம எடுத்துக்கலாம். சாக்கியம், நட்பின் உறவு. சரிங்களா? இது நம்மளுக்கு அர்ஜுனர் எப்படி பண்றாங்களோ அது மாதிரி நம்ம இமிட்டேட் பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணி வேணா பண்ணலாம். சரிங்களா? ஆனா இது ஒரு முறை இருக்கு. இந்த ஒரு முறையில் டிவோஷனல் சர்வீஸ் உண்டு. ஆத்ம நிவேதனம்ன்றது பலி மகாராஜர். சரிங்களா? இதுக்கு வந்து ஹனுமான், இதுக்கு வந்து அக்ரூரர், இதுக்கு வந்து பிருத்து மகாராஜ் எக்ஸாம்பிள். ஆத்ம நிவேதனத்துக்கு வந்து பலி மகாராஜர். அவங்க வந்து இந்த திரிவிக்ரமனா பகவான் வந்து அவதாரம் எடுத்தப்ப 3வது அடி வைக்கிறதுக்கு என்ன இருக்காது, இடம் இருக்காது. ஒரு ஒரு 3 அடி வாமனனா வந்து 3 அடி நிலம் கேட்பாங்க. அப்புறம் திரிவிக்ரமனா இதாகி ஆகாயம் ஒன்று பூமி ஒன்று, 3வது அடிக்கு எங்கே போகிறது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து பலி மகாராஜர் அவங்களோட தலையே காமிப்பாங்க, பிரகலாத மகாராஜரோட பேரப்பிள்ளை. சரிங்களா? அப்போ அது தண்ணியை சமர்ப்பணம் பண்ணுறது ஆத்ம நிவேதனம். ஸோ இந்த மாதிரி 9 வகையான பக்தி இருக்கு. இதில் ஏதாவது ஒன்று பண்ணாலே நம்ம பக்தி பண்ணி பகவானை அடைஞ்சிடலாம் அப்படின்றது. இது எல்லாத்தையும் பண்ணலாம். சரிங்களா? பேராசையோட பண்ணணும் பக்தியை. அதுல வந்து இப்போ ஒண்ணு பார்த்தோமோ ஒரு ஒரு இதுக்கும் எக்ஸாம்பிளுக்கு, இப்போ அம்பரீஷ் மகாராஜா ஸ்டோரி பார்த்தோம்ல, 5th சாப்டர். அப்ப அவங்க வந்து எல்லா பக்தியும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதுல பார்த்தது எல்லாமே 9 வகையான பக்தியும் அவங்க வாழ்க்கையில முழுமையா கடைபிடிச்சு, அதுவும் இல்லாம தன்னோட அங்கங்கள் எல்லாம், அந்த சென்சஸ், புலன், இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் நல்ல, அதாவது கையை வச்சு, புலன்களை வச்சு, சரிங்களா,
அர்ச்சனை பண்றது, அபிஷேகம் பண்றது, காலால அவங்க கோயில்ல வலம் வர்றது பகவானோட கோயில்ல. சரிங்களா? இந்த மாதிரி எல்லா புலன்களையும் வச்சும் அதுக்கப்புறம் இந்த 9 வகையான பக்தியும் பண்ணி அவங்க வந்து முழுமையா கிரேட் டிவோட்டியா இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து 9.4 ஸ்லோகம் இதுலேருந்து ஐஸ்வர்ய ஞானம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் பக்தின்றது இனிமையானது. அந்த பக்தியை நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக ஃபாலோ பண்ணணும் நம்பிக்கையோட, இல்லைன்னா இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் இருப்போன்றது இது வரைக்கும் பார்த்தோம். இப்போ 9.4லேருந்து 10 வரைக்கும் ஐஸ்வர்ய ஞானம் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? படிக்கட்டுமா மாதாஜி? அவசர ருக்மணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. மயா மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தமூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நச்சாஹம் தேஷ்வவஸ்திதः. நான் எனது தோன்றாத உறவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். இப்போ இதுலேருந்து இப்போ பாருங்க, இதில் விஸ்வரூபம் நம்ம நேத்திக்கு அத்தியாயத்தில் நம்ம பார்த்தோம். தெய்வால விஸ்வரூபம் பற்றி 11th சாப்டர்ல விஸ்வரூபம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ இங்கே நம்ம வந்துட்டு என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த ஸ்லோகத்தில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நான் எந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபம் மூலியமாக பகவானோட இந்த இப்போ நம்ம இருக்கிறோம்ல இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, இதை பகவானோட ரூபத்தில் பார்க்கறது தான் விஸ்வரூபம்ன்றது. சரிங்களா? நம்ம இப்போ இருக்கோமா இந்த உலகம், இதையே பகவானோட ரூபத்தில், இப்போ நம்மளுக்கு கண்ணில் இப்படி பார்த்தோன்னா நம்மளுக்கு பகவான் தெரியுறாங்களான்னு இல்லை. ஆனால் வந்து இந்த உலகம் எல்லாம் பகவானோட ரூபத்தில் விஸ்வரூபத்தில் நம்மளால் நல்லபடியாக பார்க்க முடியும். நம்ம 11th சாப்டர் வரும்போது நம்மளால் அதை ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு இந்த அறிவுக்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலியமாக அகிலம் முழுவதும் பரவில்லை. ஒரு இடம் பகவானோட சம்பந்தம் இல்லாமல் கிடையாது. நம்ம நினைக்கவே கூடாது இந்த மாதிரி இந்த பொருள் இந்த இந்த வயர்ல இல்லை, இந்த விஷயங்கள்லாம் இல்லை. நமக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காங்க. அது மாதிரி எல்லா விஷயத்துலையுமே அவங்க வந்து ஊடுருவி இருக்காங்க அப்படின்றது தான். அதனால தான் அந்த காலத்தில் நம்மளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க, எதையும் காலால் உதைக்கக்கூடாது, காலையில் ஏந்திருக்கும் போது பூமியில் காலை வைக்கும் போதே நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா எல்லாத்துலேயும் பகவானோட சம்பந்தம் இருக்கு. அகிலம் முழுவதும் ஊடுருவில்லேன் பரவியுள்ளேன்றதை சொல்றாங்க. எல்லா ஜீவங்களும் மற்றும் படைப்புகளும் எண்ணில் இருக்கின்றன. சரிங்களா? அதே சமயத்தில் அவைகளில் இருந்து வேறுபட்டு மாயால் மறைக்கப்பட்டிருக்கின்றேன். எல்லாருமே பகவான்குள்ளார அடக்கம். சரிங்களா? ஆனா அதுல பகவான் ஒரு விஷயம்னா இல்லை. சரிங்களா? அதுல ஒரு பார்ட்டனா இல்லை. சரிங்களா? அவங்க வந்து மறைக்கப்பட்டு இருக்கிறாங்க, மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது பகவான் இந்த முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு மெட்டீரியல் உலகத்துல அவங்களும் ஒரு பகுதியா அப்படின்னா அது கிடையாது. சரிங்களா? வேறுபட்டு இருக்காங்க, அதாவது தெய்வீகமா இருக்காங்க, டிரான்செண்டென்டல் திவ்யத்துவத்தோடு இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 9.5 9.6 ஸ்லோகங்கள் நம்ம இப்ப பார்க்கலாம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் வாசிக்கவா மாதாஜி? அவசியம் மமதாஜி வாசிச்சுக்கணும். போயிட்டு உட்கார் வரேன். ந ச மத்ஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் பூத பிருகுன் ந ச பூத ஸ்தோ மமாத்மா பூத பாவனா. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். கீழே அதுக்கு அடுத்து இது படிக்கணும். 9.6 யதா காஷ ஸ்திதோ நித்யம் வாயுஹு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி ஸ்தானி யு பதாரய. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தின் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளவை அறிவாயாக. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ பகவான் இந்த 2 ஸ்லோகத்துலையும் ஐஸ்வர்ய ஞானம் தான் 4லேருந்து 10 வரைக்கும். நானே படைப்பின் மூல காரணம் அப்படின்றது இந்த ஸ்லோகத்திலையும் பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? என்ன ஒன்று கிரியேட் ஆயிருக்கு, இந்த மெட்டீரியல் உலகங்கள்லாம் கிரியேட் இருக்கா, அது எல்லாத்தோட மூல காரணம் எல்லாமே பகவான் திருமேனிலேருந்து தான் வந்திருக்கு. சரிங்களா? அப்போ படைக்கப்பட்ட எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற போதிலும்,
நம்ம நம்ம எல்லாரையும் உருவாக்கி இது எல்லாத்தையும் பராமரிக்கிறது யாரு? பகவான் தான் இல்லைங்களா? நம்மளுக்குலாம் இப்போ நம்ம சாப்பிட்றோம், டேஸ்டியாக ஃபுட்டு, தண்ணி தாகம் இருக்குது குடிக்கிறோம் இல்லைங்களா? குழந்தைங்கிட்ட அன்பை வெளிப்படுத்துகிறோம், ஆசையா இப்படி எல்லா விஷயமும் நடக்குது இல்லைங்களா? இந்த சூரியன்லாம் வருது மறையுது, இப்படி எல்லாமே எல்லாவற்றையும் எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற பதிலும் எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற பதிலும் எங்கும் பரவியிருக்காங்க. அதான் நம்ம இந்த ஸ்லோகத்தில் பார்த்தோம் இல்லைங்களா? அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். பகவான் இல்லாத ஒரு இடம் அப்படின்றது கிடையாது. அவங்களோட அனுமதி இல்லாமல் ஒரு புல்லும் அசையாது. சரிங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும் சரிங்களா, நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் ஒரு பகுதி அல்ல. பகவான் நம்மள மாதிரி ஒரு கண்டிஷன் சொல்ல இதில் ஒரு பகுதியாக இருக்காங்களான்னா கிடையாது. அவங்க திவ்யத்துவத்தோட இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நானே படைப்பின் மூலக்காரணம். எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ. சரிங்களா? நம்ம பார்க்குறோம் காற்று இருக்கு, ஆகாயத்தில் எல்லாம் பரவி இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி பகவான் எங்கும் பரவியிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இதில் வந்து அச்சிந்த பேத அபேத தத்துவம் அப்படின்றது இருக்கு. நிறைய ஃபிலாசபி உண்டு. மாயாவத ஃபிலாசபின்னு சொல்லுவோம் சரிங்களா? அதுக்கப்புறம் துவைத்தம், விசிஷ்டாவைத்தம், இந்த மாதிரி இது. அதில் வந்து அச்சிந்த பேத அபேத தத்துவம் தான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்தது. என்ன அப்படின்னா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையில் ஒரே சமயத்தில் ஒருமையும் வேறுபாடும் பற்றிய இந்த கோட்பாடு சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது அப்படின்றது. சரிங்களா? இதுக்கு ஸ்லைட் இருக்கான்னு பார்க்கலாம். இல்லை, ஓகே. இது எப்படின்னா, இப்போ நம்ம வந்து பகவானுக்கும் நமக்கும் இடையில ஒற்றுமை ஒன்று இருக்கு. அது மாதிரி வேற்றுமை இருக்கு. என்னன்னா, இப்போ கடல் நீர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? கடல் நீர் இருக்கு. அதுலேருந்து ஒரு துளி நம்ம எடுத்துறோம், இல்லை ஒரு கப் ஆஃப் வாட்டர் எடுத்துரும். இப்போ பார்த்தோன்னா இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. குவாலிட்டி வைஸ் ரெண்டும் சேமு. கரெக்டுங்களா? கடல் நீரோட குவாலிட்டியும் இந்த டம்ளரில் உள்ளதோ இல்லை ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டரில் உள்ள குவாலிட்டி ஒன்று. இதுவும் உப்பாக இருக்கும், இதுவும் உப்பாக இருக்கும். சுவையில் ஒரே மாதிரி தானே இருக்குது. அதே மாதிரி அதோட காம்போசிஷன் இதோட காம்போசிஷன் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அளவில் பார்த்தோன்னா குவான்டிட்டி வைஸ் பார்த்தோன்னா இது வந்து ரொம்ப கம்மி. கடல் வந்து பிரம்மாண்டம் இல்லைங்களா? அதேமாரி பகவானும் நம்மளும் சச்சிதானந்த ஸ்வரூபம் தான் ஒன்று. ஆனால் நம்மளும் பகவானும் ஒன்றுனா கிடையாது. பகவான் விபு, நம்ம அணு. நெருப்பு பிழம்பு அதில் நெருப்பு துகள்களும் இருக்கு. நெருப்பு துகள்களும் வெப்பமாக தான் இருக்கும், நெருப்பு பிழம்பும் வெப்பமாக தான் இருக்கும். ஆனால் துகள்கள்ன்றது ரொம்ப குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ், பிழம்புன்றது ரொம்ப பெருசு இல்லைங்களா? அது மாதிரி பகவான் வந்து குவாலிட்டி வைஸ் வந்துட்டு ரொம்ப உயர்ந்தவங்க. சரிங்களா? அதே வந்துட்டு குவான்டிட்டி வைஸ் பார்த்தோன்னா சமம் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இப்போ கோல்டு மைன் இருக்கு சரிங்களா? அதில் தங்கத்துகள்களும் இருக்கும். கோல்டு மைன் சுரங்கத்தில் நிறைய அது அளவிட முடியாதது. ஆனால் துகள்கள்ன்றது நம்மளால் அளவிட முடியும். ஆனால் குவாலிட்டி வைஸ் ரெண்டுமே கோல்டு அதே குவாலிட்டி தான். ஸோ இதுலேயே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஆத்மாவும் பரமாத்மாவும் சச்சிதானந்தம் ஒருமை. வித்தியாசம் என்னென்னா அவங்க விபு, நம்ம அணு. அவங்களுக்கு அன்லிமிட்டெட் எனர்ஜி எல்லாமே, அந்த ஆப்புலன்சஸ் எல்லாமே. நமக்கு எல்லாமே குறிப்பிட்ட அளவு தான். அவங்களால ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் ஞாபகம் வச்சுக்க முடியும், நம்மளால முடியாது. இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவங்களுக்கு திவ்யமான உடல், நமக்கு அப்படியா இல்லை, மாற்றம் அடையக்கூடிய உடல் இல்லையா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குன்றதை பார்க்குறோம். அப்புறம் 9.8 ஸ்லோகம் 9.9 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 9 ஸ்லோகம் 8. பிரகிருதம் ஸ்வாம் அவஷ்டப்ய விஸ்ருஜாமி புன பூதக்ரம் இமம் கிருத்ஷனம் அவஷ்யம் பிருக்தோர் வஷாத். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. அத்தியாயம் 9 ஸ்லோகம் 9. நசமாம் தானி கர்மாணி நிபநந்தி தனஞ்சய உதாசீன வத் ஆசீனம் அசக்கும் தேஷு கர்மஷு. அது என்ன லெட்டர்? தனஞ்சயனி மாதாஜி. சனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதீக செயல்களிலிருந்து எப்பொழுதும் விலகியே உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல்.
பிரபஞ்சம் தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. பகவான் தான் உலகத்தில் உருவாக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே அவங்களுக்கு கீழே தான். சரிங்களா? தேவர்கள்லேருந்து எல்லாருமே அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு கீழ்ப்பட்டது. பகவானோட விருப்பப்படி அது என்ன ஆகுது? திரும்ப திரும்ப அந்த கிரியேஷன் அனிகிலேஷன் இதெல்லாம் இருக்கு இல்லையா? மெயின்டெனன்ஸ்லாம் அதெல்லாம் வந்துட்டு நடக்குது. சரிங்களா? இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. நம்ம நேற்று கோலோக சார்ட் பார்த்தோமா? அதில் வந்து கார்ணோதய கஷாய விஷ்ணுவோட திரு உடம்புலேருந்து என்னாச்சு? திருமேனிலேருந்து நிறைய உலகங்கள் வெளியில் வர்றதை நம்ம பார்த்தோம். அப்புறம் அதெல்லாம் இயங்கும். மறுபடியும் ஒரு தடவை அவங்க மூச்சை வெளியில் விடும்போது எல்லா உலகங்களும் வரும். திரும்பி அவங்க ஒரு தடவை மூச்சை உள்ளார இழுக்கும்போது எல்லா உலகங்களும் அவங்களுக்கு உள்ளார போயிடும். சரிங்களா? அதுதான் பிரம்மாவோட ஒரு ஆயுள் காலம்னு சொல்லுவாங்க. பகவானோட ஒரு மூச்சு, அந்த காலம்தான் ஒரு பிரம்மாவோட ஆயுள் காலம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பகவானோட விருப்பப்படி அது என்ன ஆகுது? மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறதுன்ற நம்ம இங்கே பார்க்கணும். அதுக்கப்புறம் இச்செயல்கள் எதுவும் இன்னும் பந்தப்படுத்தாது. இப்போ நம்மளே ஏதாவது ஒரு செயல் செஞ்சோன்னா என்ன ஆகும்? நம்மளுக்கு அதுக்கு கர்ம பலன் உண்டு. இப்போ பகவான் வந்து உருவாக்கி இயக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு கர்ம பலன் உண்டு அப்படின்னா அது கிடையாது. ஏன்னா அவங்க திவ்யத்துவத்தோட ஆத்மாராமாவாக இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் இன்னும் பாகதம்லாம் படிக்கும்போது உங்களுக்கு அந்த நேச்சர் வந்து தெரியும். பகவானோட அந்த குவாலிட்டி. சரிங்களா? எதுவும் வந்து பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் எப்பயுமே வந்துட்டு ஈக்குவலாக இருப்பாங்க பகவான். சரிங்களா? அதுதான். இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன் அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம். அதாவது இப்போ வந்துட்டு ஒரு குழந்தை இருக்கு. அது ஒரு பேட்டரி கார் வச்சு விளையாடுது. சரிங்களா? அது வந்து ஒரு ரிமோட் வச்சுருக்கோம். அதை அப்படி ப்ரெஸ் பண்ணோம் என்ன ஆகும்? அந்த பேட்டரி காரு இயங்கும். திரும்பி அது ப்ரெஸ் பண்ணும்போது அது ஆஃப் ஆகிடும் இல்லையா? அந்த குழந்தை அந்த காருக்குள்ளார இருக்கானே இருக்காது. அது வெளியிலேருந்து அதை இயக்கிட்டு இருக்கும். அது மாதிரி பகவான் வந்து மாயாசக்தியின் மூலியமா இந்த ஜட உலகங்களை இயக்கிட்டு இருக்காங்க. நடுநிலையில இருந்து சரிங்களா? இயக்கிட்டு இருக்காங்க. அதனால பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். பந்தப்பட்டு அவங்க அதில் இல்லை. அவங்க எப்பவுமே திவ்யத்துவத்தோட மாயாசக்தி மூலியமா இந்த ஜட உலகத்தை கிரியேட் பண்ணி அனிகுலேட் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால அவங்களுக்கு பந்தம் கிடையாது நம்மள மாதிரி. சரிங்களா? 9.10 ஸ்லோகம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் வாசிக்கட்டுமா? சரஸ்வதி மாதாக்கு ஆ, வாசிச்சுக்கோங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. மயா ஏக்ஷேன பிரகிருதி சூயதே சச்சராச்சரம் ஹேதுனா நீன கௌந்தேய ஜகத் விபரித் வர்த்தை. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ பகவானோட சக்திகள் ஒன்று 7th சாப்டர்ல பார்த்தோமா? 3 சக்திகள். அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததாஸ்த சக்தி அப்படின்னு நம்ம பார்த்தோமா? அது மாதிரி பகவானின் சக்திகள்ல ஒன்று தான் என்னது? இந்த ஜட சக்தி, அதாவது பகிரங்க சக்தி அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அது யாரோட மேற்பார்வையில செயல்படுது? பகவானோட கைடன்ஸ்ல செயல்படுது. சரிங்களா? அசைகின்ற அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. எல்லாமே நம்ம சொல்றோம்ல இந்த சித்து அச்சித்துன்ட்டு அசைறது அசையாது லிவிங் திங்ஸ் நான் லிவிங் திங்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் உண்டாக்குது பகவானோட கைடன்ஸ்ல. எது? பகவானோட மாயாசக்தி அப்படின்றத பார்க்குறோம். அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த மெட்டீரியல் உலகம் எல்லாம் பகவானோட மேற்பார்வையில் சக்தியின் மூலமாக இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கிறோம். அதில் பகவான் அந்த மெட்டீரியல் உலகத்தில் ஒரு பகுதி கிடையாது. அதை இயக்கிறது மெயின்டைன் பண்ணுறதுனால அவங்களுக்கு செயல்கள் பாதிப்பும் கிடையாது. ஏன்னா அவங்க முக்கியமாக முழுமையாக அந்த டிரான்செண்டல் நேச்சரில் இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதுதான் பகவானோட இந்த ஐஸ்வர்ய ஞானம் அப்படின்றது. இந்த ஜட இயற்கை எப்படி பகவான் இயக்கிட்டு இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த 4th-லேருந்து 10th ஸ்லோகம் வரைக்கும். 9.11 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கட்டுமா? நோஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. வேற அத்தியாயம் நோஷா மாதாஜி வாசிச்சு. அத்தியாயம் 9 ஸ்லோகம் 11. அவஞானந்தி மாமூடா மானுஷீம் தனும் ஆஸ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இவ்வளவு ஆப்புலன்சஸ் பகவானுக்கு, சரிங்களா? நம்ம இதற்கு நிறைய பகவானை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஆனா பகவான் வந்து மனித ரூபத்துல வரும்போது என்ன ஆயிடுது? எல்லாரும் ஏளனம் செய்றாங்க. சரிங்களா? பகவானுடைய இயற்கை அவங்களுக்கு தெரிஞ்சு இவ்வளவு ஆப்புலன்சஸ், இவ்வளவு விஷயங்கள் பகவான் எப்படி இந்த உலகத்துல உருவாக்கி இயக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஐஸ்வர்ய ஞானம், அவங்களோட சுப்ரீமசிலாம் தெரியாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து பகவானே ஏத்துக்காம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, மகாபாரதத்துல கௌரவர்கள்லாம் என்ன பண்ணல? ம், ஒரு சக்தி வாய்ந்த மனிதனை தானே பார்த்தாங்க. இல்லைங்களா? அந்த முறையில் தானே அவங்கள அணுகுனாங்க. அதுதான். அப்ப இருப்பை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். உண்மை தெரியல அவங்களுக்கு. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கிறது. 9.12 ஸ்லோகம். ம். நான் படிக்கட்டுமா மாதாஜி? வாசிச்சுக்கிடுங்க. அவசியம். ஆ. மோகாஷ மோக கர்மானோ மோக ஞான விசேதசः ராட்சசீம் அசுரிம் சைவ பிரகிருதிம் மோகினீம் ஸ்ரீதः. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சத்தனமான கருத்துகளாலும் நாத்திக கருத்துகளாலும் கவரப்பட்டு அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலன் நோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. சரி ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன படிக்கிறோம்னா, இப்ப யாரெல்லாம் பகவானை வந்து அவங்களோட இவ்வளவு ஐஸ்வர்ய ஞானம்லாம் தெரியாம, அவங்களோட சுப்ரீமசி தெரியாம, அவங்களோட சாதாரண ஒரு மனிதனா, சக்தி வாய்ந்த மனிதனா நினைக்கிறாங்க இல்லையா? அவங்கெல்லாம் என்னன்னா குழம்பி இருப்பாங்க. சரிங்களா? ராட்சசத்தனமான கருத்துக்கள், நாத்திகம், எதுலயும் நம்பிக்கை இல்லாம, எதையும் ஃபாலோ பண்ண முடியாம, எது நல்லது, எது கரெக்ட் இதெல்லாம் தெரியாம இருப்பாங்களா? அதனால என்ன மயங்கிய நிலை. சரிங்களா? தெளிவில்லாம இருக்கிறது. முக்திக்கான ஆவல், அவங்க என்ன ஒரு செயல் செஞ்சாலும், எப்போ வந்து பக்தி பண்ணாம வேற வேற விஷயங்கள் ஈடுபட்டாலும் அது எல்லாமே தோல்விதான். சரிங்களா? ஏன்னா பகவான்கிட்ட பக்தி பண்ணா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? முக்தி அடைய முடியும். முக்தி கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் யாரு அப்படின்னா பகவான் தான், விஷ்ணு. சரிங்களா? கிருஷ்ணா. வேற எந்த ஒரு மார்க்கமுமே நமக்கு முக்தி தராது. அப்ப அவங்க அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாம ராட்சசத்தனமான கருத்துக்கள் நாத்திகத்துல இருக்கனால அவங்களோட எல்லா செயல்களுமே என்ன ஆகுது? தோல்வியில முடியுதுன்றத பார்க்கிறோம். இப்ப 9.13 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு வேணுமா? சரி, ஓகே. மாதாஜி நான் வாசிக்கிறேன். வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 9 ஸ்லோகம் 13. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாக பஜந்த் யனன்ய மனசோ ஞாத்வா பூதிதாம் அவ்யயம். பிருந்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரம புருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்னன்னா, இப்ப யாருல நம்பிக்கை இல்லாம பக்தின்றது இனிமையா பகவானுக்கு செய்யக்கூடியது இல்லைங்களா? அதுல நம்பிக்கை இல்லாதவங்கள பார்த்துட்டோம். இப்ப நம்பிக்கை உள்ளவங்கள பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அப்ப குழப்பம் அடையாத தெளிவா பாண்டவர்கள் என்ன பண்ணாங்க? பகவான் அப்படியே ஏத்துக்கிட்டாங்க சுப்ரீமா இல்லைங்களா? குந்தி மகாராணி பாண்டவர்கள்லாம். ஸோ அப்ப குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். யோக சக்தியோட பாதுகாப்புல இருப்பாங்க. யாரெல்லாம் வந்து பகவானை ஏத்துக்கலையோ அவங்களாம் மகாசக்தியோட மகாமாயாவோட அந்த மேற்பார்வையில் இருப்பாங்க. அதான் துர்கா அம்மாவை கையில் இது சூலம் வச்சுட்டு நிற்கிற மாதிரி அந்த 3 ஃபோல்டு மிசரிஸு இதெல்லாம் வச்சு பக்தி பண்ணாதப்ப நம்மளுக்கு சிரமங்கள் வருது. அதே வந்து யாரெல்லாம் வந்து பக்தி பண்ணுறாங்களோ அவங்களாம் ராதாராணி அம்மாவோட மேற்பார்வையில் இருப்பாங்க, பாதுகாப்பில். சரிங்களா? அது தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். யோக மாயான்னு சொல்லுவாங்க. பரமபுருஷ பகவானான என்னை ஆதிபுருஷன் அவங்ககிட்ட தான் எல்லாமே உருவாகி இருக்கு அப்படின்றதையும் அழிவற்றவனாகும். என்னைக்கும் அவங்க பகவான், இன்னைக்கு இவங்க நாளைக்கு கிருஷ்ணால வேற ஒருத்தவங்க சுப்ரீம்லாம் கிடையாது. என்னைக்கும் அவங்க தான். அப்ப அழிவற்றவனாகவும் ஆதிபுருஷனாகவும் பக்தி தொண்டில் பூர்ணமா ஈடுபடுவாங்க. இனிமையான பகவான், உயர்ந்த பகவான். அவங்களுக்கு ஆத்மார்த்தமா அவங்களோட அன்பை பக்தி மூலியமா வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் 9.14 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிச்சு கொடுங்க. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஷ் சத்ருத व्रथा நமஸ்யந்தஷ் ச மாம் பக்தியா நித்ய யுக்தா உபாசதே.
எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். அறிவோல். இப்ப இந்த மாதிரி பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க அவங்க என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சததம் கீர்த்த எந்தோமாம். சரிங்களா? எப்பயும் பகவானோட புகழ பகவான் நாமத்தை உச்சரிக்கிறது. நம்ம எந்த செயல் செஞ்சாலும் பகவான் சொன்னாங்க இல்லையா? தஸ்மா சர்வேஷு காலேஷு 8.7 ஸ்லோகத்துல என்னை இந்த உருவில் நினைத்து கொண்டு உன்னுடைய கடமையை செய் அப்படின்னு. ஸோ நம்ம என்ன பண்ண, நம்ம என்ன செயல் செஞ்சாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், சாண்டிங் பண்ணணும். பகவான் நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே பகவான் புகழ பாடிக்கிட்டே நம்மளோட செயல்கள் பண்ணணும். அப்ப எனது புகழை கீர்த்தனம் செய்து திடமான உறுதியுடன், இது ரொம்ப முக்கியம் சரிங்களா? திடமான உறுதியுடன் வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் என்ன பண்றாங்க, பக்தியுடன் அவங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் சரிங்களா? ஸோ அதனால இதெல்லாம் அவசியம். எப்பொழுதும் உறுதியுடன், திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு வந்தனை செய்தபடி என்ன பண்றாங்க, பகவானுக்கு பக்தி பண்றாங்க. பிரபுபாதா நம்ம எக்ஸாம்பிளா பாக்குறோம் சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றது தான். இன்னொன்று, இதுதான் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயமே, ஆத்மா செய்ய வேண்டிய விஷயம். 9.17 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் ஸ்ரீவித்யா மாதாஜி வாய்ஸ் எனக்கு கேட்குது. வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. வாய்ஸ் கேட்கலையே. हरे कृष्णा माता जी। हरे पिता हम अस्य जगतो माता ताता पितामहः வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக்சாம யஜுர் ஏவச்ச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பனும் பாட்டனரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். இப்போ நம்ம 7th சாப்டர்ல பார்த்தோம்ல, நீர்ல சுவையா இருக்கு, நெருப்புல வந்து வெப்பமா இருக்கு, மனிதர்கள் திறமையா இருக்கு அப்படின்னு பகவான் சொல்லியிருந்தாங்களா? அது மாதிரி இப்பயும் அவங்க எப்படிலாம் இருக்காங்க எல்லாத்துலயும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம் சரிங்களா? அப்ப அகிலத்தின் தந்தை தாய் காப்பவன் பாட்டனார், ஏன்னா பிரம்மாவையும் இவங்க தானே கிரியேட் பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்படின்னும் போது பாட்டனார் அந்த முறையும் வருது நமக்கு பகவான்கிட்ட சரிங்களா? அப்புறம் அறியப்பட வேண்டிய பொருளும், நம்மளுக்கு இந்த உலகத்துல எது தெரியுதோ தெரியலையோ கிருஷ்ணாவை தெரியணும், பக்தி பண்ண தெரியணும் சரிங்களா? அதுதான் வந்துட்டு பெர்ஃபெக்ஷன். அப்ப அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் சரிங்களா? நம்மளை தூய்மைப்படுத்துறது பகவான் ஓம்காரம் சரிங்களா? இன்னும் மந்திரமும் இதெல்லாம் வந்து பகவான் தான். ரிக் சாம யஜுர்வேதங்கள் அதுவும் நானே அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா தூய்மைப்படுத்தும் பொருள்னா பகவான் நம்ம நாமத்தை உச்சரிக்கும் போது என்ன ஆகுது, நமக்குள்ள தூய்மை ஏற்படுது இல்லையா? அந்த வகையில இப்ப 9.89 யாரு வாசிக்கிறீங்க? மாதாஜி, அந்த ஏற்கனவே இந்த போட்டோல இருந்தது வந்து விஸ்வரூபம் போட்டோவா மாதாஜி? ஆமா மாதாஜி, விஸ்வரூபம் அர்ஜுனனுக்கு காமிக்கிறது. ஆமா, நம்ம 11th chapterல படிப்போம் அது. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? யாரும் வாசிக்கிறீங்களா? வாசிக்கணுமா மாதாஜி? யாரும் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. அன்மியூட்ல வந்துட்டு ருக்மணி மாதாஜி, ஹேமா மாதாஜி, நீங்களா இருக்கீங்க, சரஸ்வதி மாதாஜில யாராவது ஒருத்தங்க சீக்கிரம் அத்தியாயம் 9 ஸ்லோகம் 18. கதிர் பர்த்தா பிரபு சாஷு நிவாச சரணம் சுஹ்ருத் பிரபவ பிரளய ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். எனக்கு நானே இலக்கு காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்க மற்றும் எனது நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றையும் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். அத்தியாயம் 9 ஸ்லோகம் 19. தபாம் யஹம் அகம் வர்ஷம் நிக்ருஹணாம் யுத்ருஜாமி ச அம்ருதம் சைவம் ருத்யுஷ் சத் அஷஸ் சாகம் அர்ஜுனா. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். பார்த்த மாதிரி இதுலயும் பகவான் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாத்துலயும் எப்படி அவங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் சரிங்களா? அந்த வகையில பகவான் தான் இலக்கு நம்ம எல்லாருக்கும். ஆத்மா எல்லாரும் அடைய வேண்டும். ஒரு நாள் எப்படி நம்ம ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போறோம், ஸ்கூலுக்கு போறோம், திருப்பி கடைக்கு போறோம், திருப்பி எங்க தான் வருவோம், வீட்டுக்கு தான் வருவோம்
இல்லையா? எங்க போய் சுத்தினாலும் கரெக்டா வீட்டுக்கு தானே வரும். அதே மாதிரி ஆத்மாக்கள் இந்த 84 லேக் ஸ்பீஷீஸ்ல எங்க போனாலும் எங்க இருந்தாலும் கடைசியா என்ன பண்ணியே தான் ஆகணும்? பகவானை அடைஞ்சே தான் ஆகணும். பகவான் தான் நம்ம எல்லாருக்கும் இலக்கு. சரிங்களா? காப்பவன் எல்லாரையும் காக்கிறது, தலைவன், சாட்சி, வசிப்பிடம். நம்ம பகவானோட திருமேனியில் தான் நம்மளாம் இருக்கோம் இல்லையா? விஸ்வரூபத்துல. அதே மாதிரி கா கஷ விஷ்ணு விஷ்ணு எல்லாத்துலயும் அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன், எல்லாருக்கும் நெருங்கிய நண்பன் பகவான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானே வந்துட்டு படைப்பு அழிவு எல்லாற்றிற்கும் ஆத்தாரம் அப்படின்றது பார்க்குறோம். தங்குமிடம், நித்தியமான விதையும் அவன். எல்லாரும் நம்ம எல்லாரும் அவங்க கிட்டே தான் வந்திருக்கோம். வெப்பம் இதெல்லாம் கொடுக்கறதும் பகவான் தான். மழையை தடுப்பவனும் பகவானே அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நித்தியமும் பகவான், மரணமும் மரண உருவமா நம்மளுக்கு வந்து காலமா வர்றதும் பகவான் தான். ஜட சேத்தனம் அச்சித்து சித்து இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது இல்லாம பகவானே அப்படின்றத, அதாவது பகவான் இல்லாம எதுவும் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த 2 ஸ்லோகங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சரிங்களா? இப்ப நல்ல பியூர் பக்தி பண்ணணும், பக்தி பண்ணி பகவான் அடையணும், அது முடியாது அப்படின்றவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தேவர்களை வழிபடுவாங்க. சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சொர்க்கலோகத்தை அடைவாங்க. தேவர்களுக்கெல்லாம் நல்லா ஆராதனை எல்லாம் பண்ணி வேதிக்க இதுபடி பலஸ்ருதியோட செய்யும்போது வேதங்கள்லாம் பயின்று சோமரசத்தை அறிந்தவர்கள் தன்னை மறைமுகமாக என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர் அப்படின்னு நம்மளுக்கு இங்க தெரிய வருது. சரிங்களா? இன்டைரக்டா. இப்ப நம்மளுக்கு பிஎம்ஏ தெரியும் அப்படின்னா ஆனா மினிஸ்டர் வழியா போறது. சரிங்களா? அந்த மாதிரி பகவானை தான் வழிபடுறாங்க, ஆனா தேவர்கள் மூலியமா வழிபடுறாங்க. இதன் மூலம் அவங்களுக்கு என்ன ஆகுன்னா பாபத்திலிருந்து விடுதலை. தேவர்கள் வழிபாட்டுல கண்டிப்பா பாபம் இருக்காது. சரிங்களா? ஏன்னா அதர்மம் எதுவும் பண்ண மாட்டாங்க, தூய்மையானவங்களா இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்? அவங்களுக்கு இந்திரலோகத்துல சொர்க்கத்துல நல்ல சுகங்கள்லாம் அனுபவிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? தேவர்கள் வழிபாடு பண்றவங்களுக்கு சொர்க்கலோகத்திலிருந்து அந்த பரந்த சுகத்தை அனுபவிக்கிறாங்க. எவ்வளவு புண்ணிய காரியங்கள் பண்ணாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நல்லா அவங்க சுகங்களை அனுபவிக்கிறாங்க. புண்ணிய காரியங்களோட பலன்கள்லாம் தீர்ந்தது என்ன ஆயிடுது? திரும்பி இந்த பூலோகத்துல மரண உலகத்தில் விழுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்ப புலனின்பத்திற்காக வேத தர்மங்களை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினிடையே இருக்கிறார்கள். சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணவங்க தேவர்களை வழிபடும் போது இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் தான் இருக்காங்க தவிர அவங்க என்ன ஆகிறது இல்லை, விடுதலை ஆகிறது இல்லைன்றதை பார்க்குறோம். சரிங்களா? முக்தி அடையிறது இல்லை. அதுக்கப்புறம் 22 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அனன்யாஷு சிந்தியந்தோ மாம் ஏ ஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்த கொண்டு கலங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவரிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவானோட திவ்யமான ரூபம், அழகான சொரூபம். சரிங்களா? 400 ஃபார்ம்ல பகவான் இங்க ரொம்ப அழகா இருக்காங்க பாருங்க, சங்க சக்கரம் கதாதாரியோட. சரிங்களா? சங்க சக்கர பத்மம் கதை அதோட இந்த ரூபத்தை தியானிக்கணும். இதுல என்ன நம்மளுக்கு கஷ்டம்? எவ்வளவு அழகா சௌந்தரியமான ரூபம் இல்லையா? இதை நம்ம என்ன பண்ணணும்? திரு அடியிலேருந்து திருமுடி வரைக்கும் தியானிக்கணும். கலங்கமற்ற அனன்ய பக்தி, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? பகவான் வந்து ரொம்ப பொசசிவ், யாரு கூட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க நம்மள. சரிங்களா? அவங்க கிட்ட மட்டும் பக்தி பண்ணணும் நம்ம. ஏன்னா நித்தியமாக வழிபடுபவர்களுக்கு அவங்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன் அப்படின்றத பார்க்குறோம். பக்திக்கு இன்னும் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் இன்னும் கொடுப்பாங்க, இருக்கிற பக்தியும் ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதை நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா பக்தி பண்ணாலும் நம்மளுக்கு என்ன இருக்கக்கூடாது? கஷ்டங்கள் இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் கஷ்டங்கள்னா ஒன்று என்ஜாய் பண்ணக்கூடாது, பக்தி பண்ணணும் நம்ம. சரிங்களா? ஸோ அந்த வகையில் பகவான் என்ன பண்ணுறாங்க? வேண்டியவற்றை கொடுத்தும் இருப்பவற்றை காத்தும் அருள் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். யாருக்கு? அனன்ய பக்தி யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு, பகவான் ரூபத்தை தியானிச்சு அனன்ய பக்தி பண்ணுறவங்களுக்கு. சரி, நம்ம இப்போ அப்படியே வரிசையாக நம்ம ஸ்லோகங்களோட இது பார்த்துருவோம். டிரான்ஸ்லேஷன்ஸு டைம் ஆயிடுச்சு இல்லையா? மற்ற தேவர்கள் நம்பிக்கையோட வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். தேவர்களை வழிபாடு பண்ணுறவங்களும் இன்டைரக்டாக பகவானை தான் வழிபாடு பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படும், அதாவது இன்டைரக்டாக. சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக, அதை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பிஎம்எஸ் ஸ்ட்ரைட்டாகவே நல்லா தெரியும், க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு இருக்கோன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் என்னென்னா நம்ம வந்துட்டு எம்பி இல்லைன்னா அவங்களோட கீழே உள்ளவங்களோட நம்ம போகிறது, அந்த மாதிரி இன்டைரக்டாக நம்ம வந்து பகவானை வழிபாடு பண்ணுறது தான் தேவர்கள் வழிபாடு அப்படின்றது. சரி, அப்படி வழிபாடு பண்ணுறவங்க நிலை என்ன அப்படின்னா, தேவர்களை வழிபாடு பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேவர்கள் லோகத்துக்கு போவாங்க. சரிங்களா?
அதே முன்னோர்களை வழிபாடு பண்ணுவாங்க. சிலவங்க வீட்ல எல்லாம் முன்னோர்களை தான் வழிபாடு பண்ணுவாங்க. அவங்களாம் முன்னோர்களோட உலகத்துக்கு போவாங்க. சரிங்களா? சிலவங்க வந்துட்டு இந்த பூத்த பிரேத்தங்கள்லாம் வழிபாடு பண்ணுவாங்க. அவங்கலாம் அவங்களோட லோகத்துக்கு போவாங்க. ஆனா யாரு வந்து பகவானை வழிபாடு பண்றாங்களோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? பகவானோட லோகம் வைகுண்டம் லோகத்தை அடையிறாங்க. திரும்பி இந்த பூலோகத்துக்கு வர்றதில்ல. சரிங்களா? ஸோ நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்? பகவான் லோகத்தை அடையணும் அப்படின்னு நம்ம பக்தி பண்ணி பகவானை அடையணும். இப்போ இங்க வந்து என்னன்னா, இது ரொம்ப முக்கியமான இன்னொரு ரியலைசேஷன். எல்லா ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் தான். இதுவும் வந்துட்டு என்னன்னா, ஒரு இலையோ, ஒரு பூவோ, ஒரு பழமோ, நீரோ, சரிங்களா? துளசி இலையோ, பூக்களோ, பழமோ, நீரோ அளித்தால் அதை நான் ஏற்கின்றேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இந்த இலை, பூ, பழம்லாம் நம்ம உருவாக்கணுமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு சோர்ஸ் நம்மளா? பஞ்சபூதங்கள் வேணும், விதை வேணும், உயிர் வேணும். அதெல்லாம் நம்ம கொடுத்தோமா, நம்ம உருவாக்கணுமா? இல்லை. ஆல்ரெடி எல்லாம் பகவான் கொடுத்தது. சரிங்களா? அதை நம்ம என்ன பண்றோம்? திரும்பி பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். சரிங்களா? அதுல பகவான் என்னதான் எடுத்துக்கிறாங்கன்னா, அன்பையும் பக்தியும். நான் 3rd சாப்டர்ல சொன்ன மாதிரி தான் இதுவும் பிரசாதம் ரிலேட்டடான ஸ்லோகம் தான் இது. 3rd சாப்டர்ல படித்தோம். உணவை வந்து பகவானுக்கு நிவேதனம் பண்ணாம எடுத்தோன்னா அது பாவம் அப்படின்றதுக்கு யாக சக்கரம்லாம் பார்த்தோம். அதே மாதிரி அப்பயே சொன்னேன், குழந்தை வந்து நம்ம வந்து குழந்தைக்கு சாக்லேட் வாங்கி தருவோம். நம்ம தான் அதை வாங்கியே தருவோம். ஆனால் அது என்ன பண்ணும்? நமக்கே திருப்பி கொடுக்கும். அதில் உள்ள அன்பை தான் நம்ம கவனிப்போமே தவிர நம்ம வந்துட்டு திருப்பி குழந்தைய சாப்பிட சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஒரு நிலை தான். பகவானுக்கு நம்ம என்ன ஒன்று இலையோ, பூவோ, பழமோ, நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். என்ன எடுத்துக்கிறாங்க அதுலேருந்து? இதெல்லாம் கொடுத்ததே பகவான் தான். அன்பும் பக்தியும். அதனால் இதை கலந்து நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாதிரி அழகாக பகவானுக்கு பிளேட்டில் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அன்பும் பக்தியும் தான் நம்ம பகவானுக்கு கொடுக்குறோம். அதை பகவான் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, சாப்பாடு கொடுக்குறீங்களா, சாப்பாடு குறையிலையே அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதுலேருந்து பகவான் என்ன எடுத்துக்கிறாங்க? நம்மளோட அன்பையும் பக்தியும். அது கலந்துருக்கணும். அப்போதான் அது முழுமையான ஒரு பிரசாதம். அதுக்கப்புறம் இப்போ 27 ஸ்லோகத்தில் ரொம்ப அழகான ஸ்லோகம் இதுவும். எதையெல்லாம் நீ செய்கிறாயோ, சரிங்களா? நம்ம செய்கிற செயல்கள் எதெல்லாம் சாப்பிட்றோமோ, எதெல்லாம் உருவாக்குறோமோ, படைக்கிறோமோ, எதையெல்லாம் கொடுக்கிறோமோ, தானம், என்ன தவம்லாம் நம்ம பண்ணுறோமோ, இந்த சாண்டிங் பண்ணுறோம் இல்லையா? இந்த மாதிரி நிறைய தப்பஸ்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் பண்ணுறது. இது எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்னு பகவான் சொல்கிறாங்க. எதனாலனா, இது ஏதாவது நம்மளுக்காக பண்ணோன்னா நம்மளுக்கு புண்ணிய காரியம் வந்து பிறப்பிறப்பிற மறுபடியும் வந்துடும். அதனால் என்ன செயல் செஞ்சாலும், என்ன சாப்பிட்டாலும், என்ன உருவாக்கினாலும், என்ன கொடுத்தாலும் அது பகவானுக்காக அர்ப்பணம் பண்ணி நம்ம லைஃப் நம்ம வாழும்போது நம்மளுக்கு கர்ம பலன் வராது. அதுக்காக தான் இதை நம்ம பார்க்குறது. அதுக்கப்புறம் 9.29 சொல்கிறதுல, நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை அப்படின்னு பகவான் சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணும்போதே நீ பொறாமை இல்லாதவன் பகவான் ஆரம்பிச்சு கொடுத்தாங்களா? இங்கே என்ன சொல்றாங்க? யாரிடமும் பொறாமை கிடையாது, பாரபட்சமும் கிடையாது. எல்லாரையும் சமமாக பார்க்குறாங்க பகவான். அவங்கள நிந்திச்சாலும் அவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க, அப்புறம் காற்று எல்லாமே இருக்கு. ஒரு உயிர் வாழிக்கு என்ன தேவையோ அத்தனையும் கொடுக்குறாங்க. அதே அவங்களுக்கு பக்தி பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் உயர்ந்தது, அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம். சரிங்களா? எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? பாரபட்சம் இல்லாமல் பகவான் பார்த்துக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அனைவருக்கும் சமமான ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் என் நண்பன். இப்போ நம்ம கிட்ட 2 குழந்தைங்க இருக்காங்க. ஒரு குழந்தை நம்ம கிட்ட அன்பா இருக்கு, இன்னொரு குழந்தை நம்ம கிட்ட அன்பா இல்லை. உடனே நம்ம என்ன பண்ணிட மாட்டோம்? அன்பா இருக்கிற குழந்தைய மட்டும் பார்த்துக்கிட்டு அன்பா இல்லாத குழந்தைய உதாசீனப்படுத்திட மாட்டோம். 2 பேருக்கும் என்ன தேவையோ அதெல்லாம் கொடுப்போம், சமமாக தான் பார்ப்போம். ஆனால் இந்த அன்பா இருக்கிற குழந்தைகிட்ட நம்மளுக்கு என்ன இருக்கும்? அந்த ஒரு இன்னொரு குழந்தை ரொம்ப கேரிங்காக பார்த்துப்போம். ஆனால் இந்த குழந்தைகிட்ட அந்த அன்பை வெளிப்படுத்துவோம் இல்லையா? அது நம்மகிட்ட அன்பை வெளிப்படுத்துவோம். அந்த மாதிரி பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் என் நண்பன், அவன் என்னில் இருக்கிறான். பகவானுக்குள்ளார பக்தன் இருக்காங்க. அது மாதிரி நானும் அவனுக்கு நண்பனாகின்றேன். அந்த பக்தனுக்கும் பகவான் வந்து நண்பனாக இருக்காங்கன்றதை பார்க்கணும். ஒருவன் மிகவும் மோசமான செயல்கள் செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிழாது ஈடுபட்டிருந்தான். சரிங்களா? அதாவது இன்னைக்கு நம்ம வந்து பகவத்கீதை படிக்கிறோம், நாளைக்கே நம்மளை விட்டு அனர்த்தங்கள்லாம் போயிடுமா? காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் எதுவுமே இல்லை, பியூர் சோல் ஆயிடுவோமானா கிடையாது இல்லைங்களா? படிப்படியாக தான் அந்த முன்னேற்றம் வரும். சாண்டிங் பண்ண பண்ண, பக்தி சேவை பண்ண பண்ண படிப்படியாக முன்னேற்றங்கள் வரும். அப்போ அதுக்கு நல்ல இந்த அனர்த்தங்கள் நம்ம செய்வோம் இல்லையா? அப்போ அந்த மோசமான செயல்கள் செய்தாலும் பக்தி தொண்டில் பிறழாது இருந்தால், பக்தி பாதையில் அவங்க தெளிவாக கரெக்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நம்ம சாதுவாக தான் கருதணும். சரிங்களா? அதனால் யாரும் கிருஷ்ணா டிவோட்டிஸ் வந்துட்டு
பக்தியில் இருக்காங்க அப்படின்போது தெரிஞ்சு பண்ண மாட்டாங்க, தெரியாமல் பண்ணுற சில தவறுகள், அது அவங்களே நம்ம வந்து சாதுவாக தான் பார்க்கணும். ஏன்னா பக்தியில் அவங்க தெளிவாக இருக்கும்போது அந்த பக்தி அவங்கள பியூரிஃபை பண்ணும். சரிங்களா? அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். பக்தியே ஒருத்தவங்களை என்ன பண்ணும்? பியூர் ஆக்கும். அது என்னன்னா கொஞ்சம் அந்த காலம் எடுக்கிற வரைக்கும் சில தவறுகள் அதில் பார்க்க முடியும். ஆனால் அவங்கள நம்ம சாதுவாக தான் பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் அதுக்காக அது அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது. சரிங்களா? அவன் வெகு விரைவில் தர்மாத்மா ஆகிவிடுவான். அதை ரியலைஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க? இப்போ பொறாமைன்றது இயல்பாக வந்துட்டு ஒரு விஷயத்தில் வந்துடும். சரிங்களா? ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துடும். ஆனால் டிவோட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை அது பகவானோட மர்சி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, நம்ம அவங்கள பொறாமப்பட்டோம்னா நம்ம பகவானே பொறாமப்பட்டதாகும், நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அதில் அவங்க திருத்திப்பாங்க இல்லையா? ஸோ வந்து அந்த மாதிரி அனர்த்தங்கள் வெளியில் வரும்போது டிவோட்டிஸால் என்ன பண்ண முடியும்? அந்த பக்தி பண்ணும்போது அந்த நாலேஜை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? அதை சரி பண்ணுவாங்க. கோபம் இதெல்லாம் குறைப்பாங்க. அப்போ அவன் வெகு விரைவில் தர்மாத்மா ஆகிவிடுவான். பக்தி அவங்கள புனிதமாக்கிடும். எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்னு பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? யார் ஒருத்தங்க பக்தி பண்றோமோ அவங்களுக்கு என்றும் அழிவில்லை. அதுவும் யாரை விட்டு சொல்ல சொல்றாங்க? அர்ஜுனனை விட்டு சொல்ல சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு டிவோட்டியா சொல்லும்போது இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா பகவான் வந்து போர்க்களத்தில் ஆயுதத்தை எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பீஷ்மர் வந்து அவங்கள ஆயுதத்தை எடுக்க வைப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து தன்னோட பக்தனுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆயுதத்தையும் எடுப்பாங்க இல்லையா? அப்போ ஒரு பக்தனுக்காக பகவான் அவங்களோட அந்த ப்ராமிஸை விட்டு கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க சொன்ன எங்க அந்த ப்ராமிஸை விட்டுருவாங்கன்னு தன்னோட பக்தன் சொன்ன எல்லாத்தையும் அவங்க செய்வாங்க இல்லையா? என்ன பிரம்மா என்ன சொன்னாங்க? இரண்யகசிப்புக்கு வரத்துல நீ என்ன வரம் கேட்டியோ அதெல்லாம் நடக்கும்னாங்க. பிரம்மா வாய் விட்டு சொல்லியாச்சு. அதை கம்ப்ளீட்டாக அது வந்து செய்யணும். பிரகலாத் மகாராஜர் தூண்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதையும் நிறைவேற்றணும். ஹிரண்யகசிபு அவங்களோட டிவோட்டி தான். விஜயன் தானே, ஜெயா தானே. அப்போ அவங்களும் என்ன பண்ணுறாங்க? வந்துட்டு என்ன மாதிரி அவங்க விருப்பப்பட்டாங்களோ அந்த மரணத்தை அவங்க கொடுக்கணும் இல்லையா? ஸோ அப்போ டிவோட்டிஸ் என்ன விருப்பப்பட்டாலும் அது என்ன ஆகுது? அது நிறைவேறுது இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த வகையில் பக்தன் அறிவிக்கும்போது எனது பக்தன் என்றும் அழிவதில்லை அப்படின்றத சொல்ல அர்ஜுனா அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அதுவே எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த நிலை பாருங்களேன். தான் சொல்லாம தன்னோட டிவோட்டி மூலியமா சொல்றது ரொம்ப இனிமையான பகவான். ஹரே கிருஷ்ணா. பிரிதாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் என்ன கீழ்குலத்தைச் சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அப்போ அதாவது நாலேஜில் கொஞ்சம் சிரமப்படுறவங்களா இருந்தாலும் சரி, அதாவது இப்போ பக்திக்கு வந்து இந்த கிரைட்டீரியாலாம் இருக்கா? ஆண்கள் தான் பண்ணணும், பெண்கள் பண்ணக்கூடாது. இல்லைன்னா வந்துட்டு இந்த இனத்தை சேர்ந்தவங்க தான் பண்ணணும், பிராமணர்கள் தான் பண்ணணும், சத்திரியர்கள், வைஷ்யர்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது பாகுபாடு ஏதாவது இருக்கான்னா இல்லை. ஆத்மான்ற அந்த ஒரு எலிஜிபிலிட்டி போதும். சரிங்களா? நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானுக்கு முழுமையாக பக்தி பண்ண முடியும். ஆனால் என்ன பண்ணணும்? யாராக இருந்தாலும் ஆத்மா பகவான்ட்டு சரணாகதி பண்ணி பகவானை அடைய முடியுன்றதை பார்க்குறோம். இப்போ 9.34 ஸ்லோகத்தில் நம்ம ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மன்மன மத் பக்தோ லாஸ்ட் ஸ்லோகம். உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி 8th சாப்டர்லையும் பார்த்தோமா? எல்லா பக்தி யோகத்திலையும் மனதை எண்ணில் நிலைநிறுத்து அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா அது மெட்டீரியல் உலகத்துக்கு போயிடும். சரிங்களா? சான்ஸ் கிடைச்சா ஓடி போயிடும். அதனால தான் பகவான் என்ன பண்ணுறாங்க? ஸ்ட்ரெஸ் பண்ணி ஒரு இடத்துல சொன்னாங்க. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி நினைப்பதில் ஈடுபடுத்து. எப்படி நினைக்கணும்? அதுவும் நம்ம நேற்று சாப்டர்ல பார்த்தோம். நாமரூப குணநிலைகள் நினைக்கணும். எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து வழிபடுவாயாக. இவ்வாறு என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் 4 விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணும்போது நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதான் நம்ம வந்துட்டு 9th சாப்டரில் நம்ம பார்த்தது ஐஸ்வர்ய ஞானம், அதாவது ராஜவித்யா ராஜகுக்கியம். அதில் நல்லபடியாக நம்ம பக்தி பண்ணுவோம். பகவானோட அனுகிரகத்தில், ஆச்சாரியர்களோட அனுகிரகத்தில், பரம்பரையோட அனுகிரகத்தில், வாஞ்சா கல்பத்ருப்பஷ்ய கிருபா சிந்து உபய வச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவ்யோ நம நம அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். யாருக்கும் எது ரிலேஷன் ஷேரிங்ஸ் இல்லை உங்களோட அனுபவங்கள் இருந்ததுன்னா அவசியம்